கைமணம் வீலாக் எப்படி போறோம், ஐயோ வண்டி கொண்டு போய் லாரிக்குள்ள விட்டுறாரா. என்னென்னலாம் பண்றோம், எங்க டீம் யாரு எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆல் இன் ஆல் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த ஆல் இன் ஆலுக்கு ஒரு உருவம் இருக்குன்னா அது இதுவா தான் இருக்கும். இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகராஜா தேவைங்கிறது. என் பயணத்தை பத்தி சொல்லணும்னா பல நாள் ஆகும். பல நாள் ஆகும். ஒரு நாள்ல சொல்லி முடிக்க முடியாது. நான் சொன்னேன்ல, ஸோ ஒன் வேர்ட் ஆன்சர்ல அப்படியே பஞ்சு டைலாக்காவே வந்து இருக்கும் வாயை திறந்தாலே. என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை. இந்த கவுண்டர் அதை கண்டுபிடிச்சது யாருன்னா உட்காந்துக்கிறேன் அவர் தான். எந்த ஷோல கண்டுபிடிச்சிங்க முதன்னா சொல்லுங்க. கொஞ்சம் நடிங்க பாஸ். கொஞ்சம் நடிங்க பாஸ். கொஞ்சம் நடிங்க பாஸ் பார்க்காதவங்களே இருந்திருக்க மாட்டீங்க. அந்த கொஞ்சம் நடிங்க பாஸை உருவாக்குன பாஸ் இந்த பாஸ் தான். பாருங்க, எங்களுடைய இன்டர்நேஷனல் கேமராமேன். ஐயோ போனா கொண்டு போய் லாரிக்குள்ள விட்டுறாரா. பயங்கரமான ஒரு கேமராமேன். ஹாலிவுட் படத்துக்காக ட்ரை பண்ணிட்டு கொண்டிருக்கிறார்.